ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜய்ஸ் மதுரை கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். இது வந்து மெடிசன் கூட சொல்லலாம். ஒரு அதிகமான ஆரோக்கியத்தை வந்து தனக்குள்ளே வச்சுருக்க ஒரு அருமருந்து. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நிறையா விஷயங்கள் உள்ளே சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளு 100 கிராம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கு ஒரு 50 கிராம். வெல்லம் வந்து ஒரு 50 கிராம். ஏலக்காய் 6 இல்லாட்டி 7 எண்ணிக்கை இருந்தால் போதும். வாங்க இப்போ இதை எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை எள்ளை வந்து நல்லா நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கணும். நல்லா அது வறுக்கிறப்பே வந்து பார்த்திங்கன்னா அதை வெடிக்கிற சவுண்டு கேட்கணும், அந்த பொரியிற சவுண்டு. அது நல்லா பொரிஞ்சு வர்றப்போ நம்ம அதை அப்படியே இறக்கி ஆற வச்சிடணும். நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அதை பவுட்ரு பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எடுத்துக்கலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு, எள்ளு நல்லா அந்த பொரிஞ்சு வர்றதை பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் வந்து 1-2 நம்ம வந்து இடித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் வந்து நல்லா பவுட்ராக்கி எடுத்து வச்சுக்குருவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் 6 இல்லாட்டி 7 எண்ணிக்கையில் எடுத்து நல்லா பவுட்ராக்கி அதை அந்த சுக்கு பவுடரோடு சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்குருவோம். அடுத்து நம்ம ஆற வச்சிருந்த எள்ளை எடுத்து அதை மிக்சியில் போட்டு ஃபைனாக பவுடராக நல்லா அரைச்சிக்கிடுவோம். அதே மாதிரியே நம்ம இப்போ அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய எள்ளு பவுடரோட ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய சுக்கு ஏலக்காய் பவுடரையும் நல்லா கலந்து மிக்சியில் எல்லா பவுடரையும் ஒன்றா கலந்து அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அடுத்ததாக இந்த எள்ளு சுக்கு ஏலக்காய் கலந்த பவுடரை வந்து நம்ம அப்படியே வெள்ளத்தோடு சேர்த்து மிக்சிலையும் அதே மாதிரியே நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். வெள்ளத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து ஃபைனலாக அந்த பவுடர் என்ன செய்கிறோம்னா ஒரு கடாயில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் விட்டு இந்த பவுடரை அதில் கொட்டி நல்லா கிளறிக்கணும். ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நம்மளுக்கு கிளறப்பே தெரியும், அந்த வெள்ளம் இருக்கிறதுனால லைட்டாக நல்லா இலக்கம் கொடுக்கும். அப்படியே நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டோடையே நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா உருண்டை பிடிக்கணும். ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வாமைன்னு சொல்லுவாங்க, அலர்ஜி, சைனசிட்டஸு, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனை இருந்தாலும், நெஞ்சு மார்பிள் அதிகமாக சளி இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக அந்த மெடிசன் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒட்டடை அடித்தா கூட சேராது. ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்மெல், அதாவது பெர்ஃப்யூம் வாடையாக இருக்கட்டும், பத்தி வாடையாக இருக்கட்டும், இல்லாட்டி ரைஸ் மில்லை கிராஸ் பண்ணால் கூட அந்த பவுடருடைய வாசத்துக்கு அப்படி ஒரு தும்மல் வந்துடும். சின்ன ஒரு வேலை செஞ்சால் கூட பயங்கரமாக டயர்ட் ஆகிடுவாங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்தே ரொம்ப வருஷமாக இருக்குது, இன்ஹேலர் யூஸ் பண்ணுறேன், நெபுலைசர் அடிக்கடி யூஸ் பண்ணுறேன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தாராளமாக இந்த மெடிசன் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறு வயதுலேருந்தே இந்த ஆஸ்துமா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க, இந்த மூச்சுத்திணறல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்ஹேலர் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திருமணத்திற்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து நிறைய இதனால் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்தியத்திற்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால வந்து மூச்சு விடுறதுக்கு அதிக சிரமப்படுவாங்க. உடனே இமீடியட்டாக இன்ஹேலர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அவங்களாம் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். ஆனால் இதோட சேர்த்து நீங்கள் என்ன செய்யலாம் கேட்டிங்கன்னா, முருங்கை விதை, காய்ந்த முருங்கை விதை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது ஒரு 50 கிராம் வாங்கி பவுட்ரு பண்ணி இந்த பவுடரோட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நரம்பு தளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் 2 பேருமே எடுத்துக்கலாம். கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் சரி, விந்தணுவோட வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. இருதயத்தை சுற்றி நீர் கோர்த்துருக்கு. நுரையீரலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்வியோலைன்னு சொல்லுவாங்க, திராட்சை கொத்து மாதிரி இருக்கும். அதுவரை வந்து பார்த்திங்கன்னா நுண்கிருமிகளுடைய தொற்று வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா கொரோனாவுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அடிக்கடி மூச்சு விடுறதோ, சாதாரணமாக படி கூட ஏற முடியாது. அந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவங்கலாம் தாராளமாக இந்த இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா புகைப்பிடிக்கும் பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் கண்டிப்பாக அந்த மருந்து எடுத்துக்கணுங்க. அடுத்து இதில் இருக்கக்கூடிய எல்லா இன்க்ரீடியன்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்கக்கூடியது தான். எள்ளு வந்து இதயத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லதுங்க. உடம்புடைய ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்கக்கூடியதில் பெரிய பங்கு வகிக்குது. அதே மாதிரி சுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்புல கூடிய வேஸ்டேஜ் டாக்ஸிக்லாம் வெளியேற்றிடும். அது வந்து பார்த்திங்கன்னா அஜீரண பிரச்சனை இருந்தாலும் இந்த மாதிரி வீசிங், ஆஸ்துமா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அதையும் அது சரி பண்ணிடும். அதே மாதிரி ஏலக்காய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக ப்ரீத் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். காஃபை நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த மருந்தை வந்து நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு தடவை, நைட் ஒரு தடவை, படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். நாளாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து இதே மாதிரியே ஒரு வித்தியாசமான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பை.